மீன் ஒரு பைக்கில் கூட போட்டே போனோம். ஏன்னா வீட்டில் பிஞ்சரை ஆள் ஆளுக்கு மேலே அவிச்சு பண்ணுவான். பையன் இருக்குல்ல, பையன் வாங்கிட்டாங்க. தலையை ரெண்டா போகுதுயா, தலை கிலோ போடுங்க. சென்னையில் பாலமா எவ்வளோன்னா அதில் என்ன பண்ணுங்க. அஞ்சு வேலை காலி, 5 வேலை காலி. ஓனர் தானே பாட்டு 90% போட்டு கட்டு போட்டாச்சு. கடை காலி, கடை காலி. பூரா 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 கல்லில் போட்டு இருக்கிறது. கல்ல காட்டி இந்த மீனெல்லாம் எப்படி வெளியேடா கம்பெனி வர